ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே லீவு. காலையிலேயே தூண்டி ஏற்றிக்கிட்டு நம்ம கம்மாக்கா சைடு போவோம். அங்கே மீனை பிடிக்கிறோம், வறுக்கிறோம். பரவாயில்ல, நல்லா தான் கிடைக்குது. அண்ணே இல்லைங்கண்ணே. மாட்டிக்கிச்சுண்ணே. செம்ம மீன், பெருசாக உள்ளே இருக்குது. என்ன மீன்? விராலா? சார், முள்ளே முழுங்கிருச்சேண்ணே. இந்த முள்ளை கலட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு மிளகுண்ணே. அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீனை பிடிச்சி நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே மிளகா அப்படியே போட்டு நல்லா வறுத்துருவாங்க. வறுத்தாச்சுங்க. டேஸ்ட்டு செம்ம. ஓகே, இன்றைய பொழுது இனிதான பொழுதாகவே